இன்றைக்கி நம்ம பயறு மெழுகுவர்த்தி பண்ணலாமா? அது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. ஏன்னா நான் வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன் லாஸ்ட்டில். அந்த அளவுக்கு சாப்பிட்டேன் நான். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டு பொரிஞ்சு வரும்போது அதுக்கப்புறம் வெள்ளைப்பூண்டு போட்டு அப்புறமா வந்துட்டு க்ரீன் சில்லி போட்டுடணும். அப்புறம் அந்த பயறை எடுத்து போட்டுட்டு கருவேப்பிலை, வெங்காயம், அப்புறமா இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு திரும்ப வந்துட்டு சும்மா ஃப்ரை பண்ணி அப்புறமா 5 மினிட்ஸ் கடைச்சி வச்சிடணும். அப்புறம் அது நல்லா கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் அரைச்சி ஆட் பண்ணணும். அப்புறம் ஜீரகம், பெருஞ்சீரகத்தை கொஞ்சம் அரைச்சி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டோம்னா அது வெந்து வரும்போது அது ஃபுல்லாக அந்த ஸ்பைசஸ்லாம் போயிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. சூப்பராக இருக்கும்.